நமது ஜெபம் டிவியில் தெய்வீக சத்தம். சத்தியத்திற்கு அறிந்து கீழ்ப்படி, சத்தியம் உன்னை விடுதலையாக்கும். ஆமென். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் தேவனுடைய வார்த்தைக்கு நீ அறிந்து கீழ்ப்படி, இன்னும் கட்டப்பட்டவர்களாய் கிடக்கிறீர்கள், ஆனால் கர்த்தரை தேடுவதற்கு மனமில்லாதவர்களாய் இருக்கிறபடினாலேதான் இன்னும் கட்டுக்குள் இருக்கிறீர்கள். அலைந்து போகிறோம், எஞ்சி கேட்கிறோம், ஏதோ செய்கிறோம், இன்னும் கரத்தில் வந்த பாடு இல்லையா? கரத்தில் வந்த பாடு இல்ல, எப்ப வரும்? நீ கீழ்ப்படிந்தா வரும். எல் ஷடாய் மினிஸ்ட்ரீஸ் பிரசன்ஸ் டிவைன் வாய்ஸ் Every Friday at 7:30 p.m. Don't miss it. Jabam TV. We just welcome everyone, those who have been streaming right now. Us from Singapore El Shaddai Ministries. And today is the very first day of this month of August. We have come into the month of August. And there's a beautiful promise word that the Lord has given to me that I need to share. As a promise word for the month of August, the very 8th month, I would like to read that verse for you in Deuteronomy chapter 28 verse 1. Deuteronomy chapter 28 verse 1. And it says, now it shall come to pass. Deuteronomy chapter 28 verse 1 is the promise word for the month of August. People who have been watching me streaming through YouTube and Facebook, I want you to stay with me until another for 30 minutes, because I'm going to release a prophetic prayer on your lives. You might be very far, it's fine, no problem. But the Lord is going to just speak to you. In Deuteronomy chapter 28 verse 1, it says, now it shall come to pass, if you diligently obey the voice of the Lord your God, if you diligently, if you carefully follow all his commandments I give you today, the Lord your God will set you high. Underline that word. And the vaarthiye kurithu kollungal. The Lord will set you high, high, highness, high levels. Doesn't come from a human being. Doesn't come from a own wisdom, knowledge, understanding, but the Lord is going to set you on high levels. The Lord God Almighty is going to set you on high above all the nations on earth. Hallelujah. So come on, say amen. Amen. Now it shall come to pass if you diligently obey. That is the requirement. Blessings are later. இந்த முழு அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது ஆசீர்வாதங்களை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது, சாபங்களை குறித்தும் எழுதப்பட்டிருக்கிறது. In Deuteronomy, the book of Deuteronomy 28ல, I don't know how many verses are there. Deuteronomy 28, there might be about 28. In Deuteronomy 28ல, there are almost 68 verses. In Deuteronomy chapter 28, there are 68 verses. 68 வசனங்கள் இருக்கிறது பூவாகமம் எழுதின புத்தகத்தில். சொல்லுங்க ஹல்லேலூயா. இந்த 68 வசனங்களிலே ஆசீர்வாதங்களும் சாபங்களையும் தேவன் எழுதி வைத்திருக்கிறார். ஒரு சிலருக்கு ஆசீர்வாதம் தான் பிடிக்கும், சாபம்னா சாபம் என்கிற வார்த்தையே ஒரு சிலருக்கு பிடிக்காது. But in the word of God, it is there. It is there in the word. Blessings and curses. Blessings for the obedience, curses for the disobedience. Come on, say hallelujah. On the very first day of this month of August, எட்டு என்று சொன்னாலே வேதத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு எண். The number 8 represents new beginnings. புதிய ஆரம்பம். சொல்லுங்க ஆமென். நேற்று வரைக்கும் நடந்த அற்புதத்தை தூக்கி விடு, போடு ஒரு பக்கம், இருக்கட்டும், நன்றி செலுத்தி விடு ஒரு பக்கம் விடு. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றிலிருந்து நான் ஒரு புதிய அற்புதத்தை, புதிய ஒரு பிரேக் த்ரூவை, புதிய ஒரு டெலிவரன்ஸ், புதிய ஒரு ஹீலிங்க, புதிய ஒரு காரியத்தை நான் செய்ய போகிறேன். 80 முறை எழுதப்பட்டிருக்கிறது இந்த எண், 8 என்கிற எண்.
இது 80 முறை வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. 80 times. பழைய ஏற்பாட்டிலே மாத்திரம் 74 முறை எழுதப்பட்டிருக்கிறது. 74 times in the Old Testament and 6 times in the New Testament. That means 8, 8, 8. இந்த 8 எடுத்து நான் பேசினா அது ஒரு பெரிய செய்தியாய் மாறிவிடும். பட் ஐ டோன்ட் வாண்ட் டு கோ இன் டு தட் கைண்ட் ஆஃப் டூ மச் எக்ஸ்பிளனேஷன் அபவுட் வாட் இஸ் திஸ் 8. ஜெஸ்ஸி நுடைய குமாரர்கள் எவ்வளவு பேர்? 8 பேர். சொல்லுங்க ஹல்லேலூயா. ஜெஸ்ஸி என்கிற ஒரு தகப்பனுக்கு எவ்வளவு பிள்ளைகள்? 8 பிள்ளைகள். ஜெஸ்ஸி had 8 sons and the last was a powerful son. Come on, say amen. And David was the last son, the 8th son, but was an outstanding son. Hallelujah. Outstanding child. He was a very obedient shepherd boy. அவருடைய குவாலிஃபிகேஷன் என்னன்னா எம்ஏ பிஏ இல்ல எம்எம்ஏ பிபிஏ இதெல்லாம் சொல்றாங்களே இதெல்லாம் கிடையாது அவனுக்கு. அவனுக்கு ஒரே ஒரு குவாலிஃபிகேஷன், ஹி வாஸ் எ ஒபீடியன்ட் பாய். அவனுக்கு ஒரு பேர் வச்சா ஓ பின்னு வைக்கலாம். என்னது ஓ? குவாலிஃபிகேஷன். அவனுடைய குவாலிஃபிகேஷன் ஓ பி பிஇ எம்இ இல்ல, அவனுடைய குவாலிஃபிகேஷன் ஓ பி, ஒபீடியன்ட் பாய். Come on, say hallelujah. The very obedient boy, he was the 8th son of Jesse. And 3 of his brothers, they were with Saul, King Saul. Come on, say hallelujah. 3 kumarargal, avargal enge irundargal? Saulod irundargal. Saulin yuddha kalathil irundargal. Saulod kuda sernthu avargal yuddham seidhu kondirundargal. Anal Jesse petteduth 8th kumaran, 8th maadham idhu. Sollunga hallelujah. I said, the month of 8 is a new beginning. Come on, say hallelujah. Hallelujah. A new beginning, a new creation, a new person, a person who can also be said as a resurrected person. Come on, say hallelujah. There was a giant always used to come to the gates and call out people. In the gates kitta israel in desathin gate kitta kadavu kitta vaasalta vandu kattuvana ஏ இஸ்ரவேல் யாராவது இருக்கிறார்களா? ஒருத்தனும் வரல. சொல்லுங்க ஆமென். 40 நாள் ஒருத்தனும் என்ன செய்யல? கரலம் வந்து சொல்லுங்க ஹல்லேலூயா. சொல்லுங்க ஆமென். ஆமென். 40 நாள் ஒருத்தனும் வரல, ஆனா 41st நாள் ஒருத்தன் வந்தான். 40 நாள் ஒருத்தனும் வரல, ஏன்னா எல்லாத்துக்கும் பயம். கடவுளுக்குன்னா எல்லாம் பயப்படுவான், மத்ததுக்குன்னா கால் எடுத்து போய் வைப்பான். கடல்ல வைக்கிறேன் பாரு, கால் எடுத்து உள்ள வைக்கிறேன். ஆனா கடவுளுக்குன்னா பின்னால போவான். வாயா, ஆண்டவருக்கு வா, சபைக்கு வா, ஊழியத்துக்கு வா. ஐயோ, இதெல்லாம் ரொம்ப கமிட்மெண்ட், டெடிக்கேஷன் நாங்கள் பண்ண முடியாது, இதெல்லாம் நாங்கள் ஒப்பு கொடுக்க முடியாது பாஸ்டர், எங்களுக்கு 18 பிரச்சனை இருக்கு. சொல்லுங்க ஹல்லேலூயா. ஆனால் நல்லா கவனிக்க வேண்டும். 40 days the giant came to the gates of Israel. இஸ்ரவேலின் வாசலுக்கு வந்து நின்று சத்தமிட்டு கொண்டே இருந்தான். 41st நாள். சொல்லுங்க ஹல்லேலூயா. அதுதான் நியூ பிகினிங். That is new beginning. Come on, say hallelujah. அங்கதான் சாபங்கள் ஒழிகிறது, அங்கதான் பாவங்கள் ஒழிகிறது, அங்கதான் வறுமை ஒழிகிறது, அங்கதான் நிந்தை ஒழிகிறது, அங்கதான் வேதனை ஒழிகிறது, அங்கதான் அவமானம் ஒழிகிறது, அங்கதான் எல்லா விதமான ஓ சத்ருவின் செயல்கள் எல்லாம் தோற்று போகிறது. வந்து நின்றான், வந்து நின்று சொன்னா உன்னை நான் கொன்று போடுவேன். சொல்லுங்க ஹல்லேலூயா. 41st நாள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பதில் வந்தது. ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த மாதம் உனக்கு ஒரு நன்மைக்கு ஏதுவான மாதமா இருக்க போகிறது, ஆனா எல்லாம் உன் கையில இருக்கிறது. சொல்லுங்க ஹல்லேலூயா. I don't want to give you wrong promises and send you, brother, come brother, come brother, come brother. The Lord is going to just fill you, brother. Fill you. அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னை ஏமாத்தி அனுப்புகிற பாஸ்டர் நான் இல்ல, கிறிஸ்டோபர் தேவதாஸ் இல்ல. சொல்லுங்க ஹல்லேலூயா. சத்தியத்திற்கு அறிந்து கீழ்ப்படி, சத்தியம் உன்னை விடுதலையாக்கும். ஆமென். இந்த ஆகஸ்ட் மாதத்துல தேவனுடைய வார்த்தைக்கு நீ அறிந்து கீழ்ப்படி. சொல்லுங்க ஹல்லேலூயா. 8 நோவாவின் குமாரர்கள் 3, குமாரர்களின் மனைவிகள் 3. நோவாவும் தன்னுடைய மனைவியும் 2. எவ்வளவானது மொத்தம்? 8. சொல்லுங்க ஹல்லேலூயா. இந்த 8 பேரும் தேவனுடைய கிருபையினாலே பேழையிலே பாதுகாக்கப்பட்டார்கள். ஆமென். கலவ சொல்லுங்க ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. அவ்வளவு சொல்லுங்க ஆமென். You see, the 8 is a very important number in the Bible.
And this is the month of 8. இந்த 8வது மாதத்துல நீங்க பாத்தீங்கன்னா நிறைய நாடுகளுக்கு சுதந்திரம் உண்டாகிறது. Not only Singapore, not only Malaysia, not only India, not only Indonesia. Still, I was going through, there were a lot of countries in the Madatale, in the month of August, a lot of people are celebrating their Independence Day, or National Day, or Freedom Day. Come on, say hallelujah. Nalla kavanikka vendi, in the Madatale, ungalukku, unga kudumbathile, or freedom varattum. இன்னும் கட்டப்பட்டவர்களாய் கிடக்கிறீர்கள், ஆனால் கர்த்தரை தேடுவதற்கு மனமில்லாதவர்களாய் இருக்கிறபடினாலேதான் இன்னும் கட்டுக்குள் இருக்கிறீர்கள். வளைந்து போகிறோம், கெஞ்சி கேட்கிறோம், ஏதோ செய்கிறோம், இன்னும் கரத்தில் வந்த பாடு இல்லையா? கரத்தில் வந்த பாடு இல்லை. எப்ப வரும்? நீ கீழ்ப்படிந்தா வரும். Again, on the Deuteronomy chapter 28 verses, let me wasikkum rather, it says very clearly, blessings for obedience, curses for disobedience. கீழ்ப்படியாமல் போனால் சாபம், கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம். Hallelujah. சொல்லுங்க hallelujah. Hallelujah. எனக்கும் சாபம் தேவையில்லை. I don't like the word curse. I don't like the word curses, but people are there in the Bible who have been cursed. Come on, say amen. சபிக்கப்பட்டவர்கள் சொல்லுங்க ஆமென். வேதத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க, எடுத்து பேசணும்னா பேசிக்கிட்டே இருப்பேன். சொல்லுங்க ஹல்லேலூயா. There are a lot of people, you know, they were being cursed because they were not being disobedient. They were not being obedient. They were having that kind of disobedient spirit. Come on, say amen. சொல்லுங்க ஹல்லேலூயா. அல்ல கவனிக்க வேண்டும், நாளில தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், ஒரு சில காரியங்களை கர்த்தர் மீண்டும் நமக்கு அவர் புதுப்பித்து கொடுக்க வல்லவராயிருக்கிறார். சொல்லுங்க ஆமென். And let me tell you, these are the days that we need to understand, we need to know who is our God, who is our God. And in the 28th அதிகாரத்தில் I want to just speak about the blessings for obedience. Blessings for obedience. I don't want to go into the curse. நல்ல கவனிக்க வேண்டும், பலிகளை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் உத்தமம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. Amen. சொல்லுங்க hallelujah. அட்டு கடக்களை பார்க்கிலும், நீ கொடுக்கிற பலிகளை பார்க்கிலும், if you obey to my commandments, that's why the verse 1 it says, if you fully obey the Lord your God and carefully follow all his commandments I give you today, oh, the Lord your God will set you high above. I like that word. Come on, say amen. I like that word. சொல்லுங்க ஆமென். அந்த முதலாவது வசனத்தை தமிழ்ல வாசி என்ன சொல்லுகிறது? இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின் படி எல்லாம் நீ கவனமா இருக்கும். நீ செய்ய கவனமா இருப்பாயானால் அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் கவனமா இருந்து சத்தத்திற்கு அவருடைய சத்தத்திற்கு நீ செவி சொல்லுங்க ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. நீ கவனமாய் சொல்லுங்க ஹல்லேலூயா. ஆமென். எல்லாத்திலையும் கவனமா இருக்கிறோம் இல்ல? எல்லாத்திலையும் கவனமா இருக்கிறோம், ரொம்ப கவனமா இருக்கிறோம், வாழ்க்கையில ரொம்ப கவனமா இருக்கிறோம். கர்த்தருடைய காரியத்துல கவனமா இரு. கேர்ஃபுல்லி. கம் ஆன், கேர்ஃபுல். அசட்ட பண்ணாத. இந்த மாதத்துல தேவனுடைய காரியத்தை நாம் அசட்டை செய்யவே கூடாது. Hallelujah. We should not ignore, we should not take it for granted the things of God, even in El Shaddai in Singapore, El Shaddai in Johor, and also in JJ churches in Bangalore. Let me tell you something, my dear friend. சபையில இருக்கிறவர்கள் அசட்ட பண்ணாத. கர்த்தருடைய காரியத்தை ஆராதனை நேரத்துல ஆராதனைக்கு வா, ஜெபிக்கிற நேரத்துல ஜெபம் பண்ணு, வேதம் வாசிக்கிற இடத்துல வேதம் வாசி, செய்தி கேட்கிற இடத்துல செய்தி கேளு. ஓ, நீ உன்னுடைய பொறுப்புகளை எடுத்து செய்ய, உன் காரியத்தை அப்படியே நீ ஐடென்சிக் வேலை பண்ணாத. ஒரு சிலர் அப்படி செய்யறது. எல்லாம் ஆண்டவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். God is watching over all these things, my dear friend. You think that God is blind? God is deaf? ஆண்டவர் குருடனும் அல்ல, அவர் செவிடனும் அல்ல, அவர் கண்கள் பூமி எங்கும் உலாவி கொண்டிருக்கிறது. His eyes is watching all over. Come on, say hallelujah. So we need to be very careful. கீழே தொடர்ந்து வாசிக்கும் தமிழ் என்ன சொல்லுகிறது? உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். கர்த்தர் சொல்லுங்க ஹல்லேலூயா. இந்த மாதத்திலே கர்த்தர்
கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்த போகிறார். ஆமென். We need to understand something. இந்த மாதத்தில் கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்த போகிறார். Hallelujah. கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்த போகிறார். Amen. God is going to put me on high places. Hallelujah. I will never be dishonored. Come Amen. On say hallelujah. I will never be forsaken. I will never be rejected. I will never be thrown into the dustbin. I will never be put to shame, my dear friend. But the Lord is going to put me on high above all nations. Amen. Come on say hallelujah. நம்மை கர்த்தர் எல்லாவற்றிலும் தேவன் எப்படி வைக்க போகிறார்? மேன்மையாக வைப்பார். மேன்மையாய் கர்த்தர் வைக்க போகிறார். நீங்க கீழாய் இருக்க மாட்டீர்கள், நீங்கள் தலையாய் இருப்பீர்கள். சொல்லுங்க ஹல்லேலூயா. You will not be the tail, my dear friend. Come on, say amen. But you will be the head. Come on, say hallelujah. Hallelujah. But always learn to please God. Come on, say amen. Amen. Come on, say hallelujah. Hallelujah. And all these blessings will come on you and accompany you if you obey. Come on, say all these blessings. First blessing, and you will be blessed in the city and blessed in the country. Come on, say hallelujah. Amen. You will be blessed. Chulunga, I will be blessed. I will be blessed. Wherever I am. I will be blessed. I will be blessed. I'm not looking for blessing. But I will be blessed. Amen. Come on, say hallelujah. Hallelujah. யாரோ எனக்கு என்ன ஆசீர்வதிப்பாங்கன்றதில்ல, நான் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமா இருப்பேன். Amen. உடனே சொல்லுங்க, அதான் blessed. இல்ல என்ன ஆசீர்வதிங்க, எனக்கு ஏதாவது செய்யுங்க, ஏதாவது கொடுங்க. இல்ல இல்ல, அப்படி இல்ல. நீங்க இல்ல, நான் உங்களுக்கு, என் குடும்பம் உங்களுக்கு, என் சபை உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆசீர்வாதமா இருக்கும். ஹல்லேலூயா. This month of August, let me tell you something. Don't be selfish, selfish people. சுயநலவாதியா இருக்காதே, சுயநலவாதியா இருக்காதே. இயேசு சுயநலவாதி இல்ல, தன்னை கொடுத்தார், கைய விரிச்சார், அடிச்சானுங்க, கிழிச்சானுங்க, உடைச்சானுங்க. ஆண்டவர் சொன்னார், இருக்கட்டும், இது எனக்காக அல்ல, ஜனங்களுக்காக இதை நான் செய்கிறேன். உடனே சொல்லுங்க ஹல்லேலூயா. சொல்லுங்க ஆமென். So you will be blessed. The very first one, the very first blessings, if you obey. Let me tell you this also. நல்ல கவனிங்க. கீழ்ப்படிகிறவர்களுக்கு தான் இப்ப சொல்ற ஆசீர்வாதம். கீழ்ப்படியலனா நல்ல கவனிங்க. இல்ல இல்ல, நான் ரொம்ப கீழ்ப்படி இல்லையே, ஒரு சில காரணத்துல இன்னும் உண்மையா இல்லையே, உண்மையா இல்லையே, உண்மையா இல்ல, உண்மைத்துவம் இல்ல, உண்மையா இருக்க கற்றுக்கோ ஆகஸ்ட் மாதத்துல. So you need to learn to be truthful and faithful to God in everything, little things, then you will be blessed in the city and blessed in the country. Come on, say hallelujah. இந்த நாட்டில் நீ ஆசீர்வாதமா இருப்பாய், உன் வீட்டில் நீ ஆசீர்வாதமா இருப்பாய், உன் வேலை இடத்துல நீ ஆசீர்வாதமா இருப்பாய். சொல்லுங்க ஹல்லேலூயா. உன் பிள்ளைகளுக்கு நீ ஆசீர்வாதமா இருப்பாய், உன் பெற்றோர்களுக்கு நீ ஆசீர்வாதமா இருப்பாய், உன் அண்ணன் தம்பி அக்கா தங்கைக்கு நீ ஆசீர்வாதமா இருப்பாய், நீ சபை உள்ளே வர நீ பலருக்கு ஆசீர்வாதமாக இருப்பாய். ஹல்லேலூயா. வள சொல்லுங்க ஹல்லேலூயா. ரெண்டாவது, the fruit of your womb will be blessed. Come on, say amen. ரெண்டாவது ஆசீர்வாதம் என்னன்னா, உன் கர்ப்பத்தின் கனிகளை கர்த்தர் என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். சொல்லுங்க ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. சொல்லுங்க ஆமென். ஆமென். நல்லா கவனிக்க வேண்டும். கர்ப்பத்தின் கனிகளை தேவன் ஆசீர்வதிப்பார். The fruit of your womb will be blessed. நீ கேட்டாய் ஆண்டவரிடத்தில், இந்த பிள்ளையை கூட, அந்த பிள்ளையை கூட, எனக்கு ஒரு பிள்ளையை கொடு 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 சொல்லி கேட்டாயே, நீ கேட்ட உடனே ஆண்டவர் உனக்கு கொடுத்தாரு, அந்த பிள்ளையை கர்த்தர் உன் மூலமாய் ஆசீர்வதிப்பார். உடனே சொல்லுங்க ஹல்லேலூயா. சொல்லுங்க ஆமென். ஆனா பிள்ளையை கர்த்தருடைய பயத்திலே, பக்தியிலே, தேவனுடைய வழிகளிலே நீ நடத்த ஆரம்பி, உன் பிள்ளைகளை கர்த்தர் மேன்மைப்படுத்த போகிறார். சொல்லுங்க ஆமென். பொல்லாத வழிகளிலே, வழிகளை விட்டு உன் பிள்ளைகளை ஆண்டவர் திருப்ப போறாரு. ஆனா முதல் நீ திருந்து. சொல்லுங்க ஹல்லேலூயா. முதல் நீ திருந்து. கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள், என் பிள்ளை இப்படி இருக்கிறானே, என் பிள்ளை அப்படி இருக்கிறாளே, என் மகன் இப்படி இருக்கிறாளே, என் மகன் அப்படி இருக்கிறானே, என் பேரன் அப்படி இருக்கிறானே, என் பேத்தி அப்படி இருக்கிறாளே. ஆமா, ஆண்டவட்ட விட்டு கொடுத்து வந்தால் தேவன் ஒரே நாளிலே மாற்றுவார். போன வாரம் ஒருவரோடு பேசி கொண்டிருந்தேன், நான் சொன்னேன், வாழ்க்கையை நீ கெடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன். நேரப்பா சொல்லிட்டேன், ஒரு பையன் பாஸ்டர் அலங்கோலமா மாறிச்சு வாழ்க்கை, வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு இருக்கிற மனம் திரும்பினுக்கு அப்படியே சொன்னேன். நேரம் சொன்ன, இப்படி நிறைய பாசம் சொல்ல மாட்டாங்க, நான் உனக்கு சொல்றேன், இன்னைக்கு மனம் திரும்ப ஒப்பு கொடு, போயிட்டு உன் தாயிட்ட போய் காலில் விழுந்து மன்னிப்பு கேளு, உன் வாழ்க்கையை கர்த்தர் செழித்தவங்க செய்வார். உடனே சொல்லுங்க, இதெல்லாம் மறைக்க முடியுமா? இதெல்லாம் பூசல் வேலை பண்ணிக்கிட்டு நான் பேச முடியுமா? சொல்லுங்க ஹல்லேலூயா. கண்டிப்பா அவனுடைய வாழ்க்கை மாறும்.
மூன்றாவது நல்ல கவனிக்க வேண்டும், your baskets, come on, say hallelujah. சொல்லுங்க ஆமென். உன்னுடைய கூடைகளை சொல்லுங்க ஆமென். வாசிங்க அந்த வசனம் என்ன சொல்கிறது? உன் கூடையையும் மாப்பிசுகிற உன் தொட்டியையும் ஆசீர்வதிக்கப்படும். நான் என்ன செய்வேன்? ஆசீர்வதிப்பேன். கரலவதி சொல்லுங்க ஆமென். உன் கூடையையும் மாப்பிசுகிற உன் தொட்டியையும் நான் என்ன செய்வேன்? ஆசீர்வதிப்பேன். கரலவதி சொல்லுங்க ஆமென். உன் வீட்டிலே எண்ணெயும் மாவும் குறைந்து போகாது. ஹalleluya சொல்லுங்க ஆமென். சொல்லுங்க ஹalleluya. பஞ்ச காலம் தீருகிற வரைக்கும் ஓ அந்த விதவையின் வீட்டிலே எப்படி அப்பம், எப்படி அந்த மாவு, எப்படி அந்த எண்ணெய் குறைந்து போகவில்லையோ. கர்த்தர் சொல்லுகிறார் அதிக வண்ணமாக, இந்த ஆகஸ்ட் மாதத்திலே பல உன் தேவைகள், பல காரியங்கள் உனக்கு இருக்கலாம், ஆனா உன்னுடைய கூடையையும் ஓ மாவு பெசையும் அந்த தொட்டியையும் என் தேவன் எப்பொழுதும் நிறைவாக்கிக் கொண்டே இருப்பார். ஹalleluya சொல்லுங்க ஆமென். குறை வரும், எல்லாருக்கும் குறை வருகிறது. யாருக்கு குறை வருவதில்லை? Everyone go through that kind of stage where sometimes they don't have. How to manage, how to pay these bills? எப்படி இந்த பில்ஸ் பே பண்ணுகிற? எப்படி? ஆனா கர்த்தர் சொல்லுங்க, இந்த மாதத்துல நீ கீழ்ப்படிந்தால் சொல்லுங்க ஹல்லேலூயா சொல்லுங்க ஆமென். And the fourth blessing, you will be blessed when you come in and blessed when you go out. Come on, say hallelujah. சொல்லுங்க ஹல்லேலூயா. You will be blessed when you come in. When you go out, வாசிங்க தமிழ்ல என்ன சொல்லுகிறது? நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்படுவாய், நீ வருகையிலும் ஆசீர்வாதமா இருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்படுவாய். சொல்லுங்க ஆமென். நீ வருகையிலும் ஆசீர்வாதமா இருப்ப, நீ போகையிலும் ஆசீர்வாதமா இருப்ப. கர்த்தர் சொல்லுங்க ஆமென். நீ வரும்போதும் ஆசீர்வாதம், நீ போகும்போதும் ஆசீர்வாதம். ஆமென். Let me tell you something, my dear friend. Whatever that you do, wherever you go, you might come back again home. You might be going here and there to find out certain things, to approach some authorities. ஒரு சில அதிகாரிகளை நீங்க சந்திக்க போகலாம், ஒரு சில பெரியவர்களை சந்திக்க போகலாம், ஒரு சில இடத்துல உங்களுக்கு அப்ரூவல் வர வேண்டியதா இருக்கலாம், ஒரு சில பேப்பர்ஸ் உங்களுக்கு மூவ் ஆக வேண்டும், ஒரு சில அதிகாரிகள் உங்களுக்கு அதை சைன் பண்ணி அந்த ஃபைல் அவர்களுக்கு அனுப்ப வேண்டும், அந்த அப்ரூவல் அனுப்ப வேண்டும், இன்னும் வராம இருக்கலாம். ஆனா தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் வருகையிலும் ஆசீர்வாதமா இருப்பீர்கள், நீங்கள் போகையிலும் ஆசீர்வாதமா இருப்பீர்கள். You will be blessed when you come in and blessed when you go out, my dear friend. Come on, say hallelujah. Hallelujah. நீ வரும்போதும் சமாதானமா இருப்ப, போகும்போதும் சமாதானமா இருப்ப. உள்ள சொல்லுங்க ஆமென். அஞ்சாவது காரியம், the Lord will grant that the enemies who rise up against you இந்த மாதத்திலே, come on, take this word, the Lord will grant the enemies who rise against you up against you will be defeated before you. They will come at you from one direction. சொல்லுங்க one direction. உள்ள சொல்லுங்க hallelujah. Hallelujah. சொல்லுங்க ஆமென். ஆமென். But they will flee in 7 ways. Hallelujah. கலவதி சொல்லுங்க hallelujah. வாசிங்க தமிழ்ல என்ன சொல்கிறது வசனம்? உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கும்படி. உள்ள சொல்லுங்க hallelujah. யார் உனக்கு அதை முறியடிக்க வேண்டும்? கர்த்தர் உனக்கு அதை என்ன செய்ய வேண்டும்? முறியடிப்பார். உள்ள சொல்லுங்க hallelujah. தாவீது நின்னா, நின்னு பட்டயம் இல்ல, கத்தி இல்ல, ஈட்டி இல்ல, ஒண்ணும் இல்ல, சும்மா நின்னுகிட்டு இருந்தான். சொல்லுங்க ஆமென். சும்மா எடுத்து ஒரு கல்லை விட்டான். சொல்லுங்க ஆமென். கர்த்தர் யுத்தம் பண்ணினார். ஹalleluya. கர்த்தர் நமக்கு ஜெயத்தை கொடுக்கிறார். ஆமென். வள சொல்லுங்க ஹalleluya. They will come at you from one direction. அவர்கள் ஒரு வழியாய் வருவார்கள், ஏழு வழியாய். ஆனால் அவர்கள் எப்படி ஓடுவார்களா? வள சொல்லுங்க ஹalleluya. நீங்க விரட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. இல்ல விரட்டணும் அவளை துரத்துனாதான். இருக்கட்டும் சொல்லுங்க ஹல்லேலூயா. அம்மா சொன்னாங்க, இல்ல பாஸ் இப்ப எல்லாம் ஓகே ஆயிடுச்சு, அவங்களும் பக்கத்துல தான் இருக்காங்கன்னா ஓகே ஆயிடுச்சு, வாயை அடக்கிட்டாங்க. சொல்லுங்க ஹல்லேலூயா. சொல்லுங்க ஆமென். ஆண்டவர் வாயை அடக்குவார், விரட்டுவார். கரலவதி சொல்லுங்க ஆமென். அடுத்தது ஆறாவது காரியம், ஆறாவது, Lord will establish you as his holy people. தேவன் உன்னை, வாசிங்க அந்த வசனம் என்ன சொல்லுகிறது?
நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார். கர்த்தர் சொல்லுங்க, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் நாம் அவருக்கு யாராயிருப்போம்? பரிசுத்த ஜனமாய். சொல்லுங்க ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சொல்லுங்க ஆமென், ஆமென். எட்டாவது ஏழாவது காரியம், ஏழாவது என்னன்னா, then all these people on this earth will see that you are called by the name of the Lord and they will fear you. ஒரு காரியத்துக்காக ரெண்டு வருஷமா இந்தியாவிலே ஒரு காரியத்திற்காக ரொம்ப அப்படியே அது போராட்டமா இருந்தது, போராட்டமா இருந்தது, கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. என்ன, அடிக்கடிக்கு நான் போகிறேன், நல்லா கவனிக்க வேண்டும். இந்த ரெண்டு நாட்களுக்கு முன்பதாக, ரெண்டு நாளுக்கு முன்பதாக அந்த காரியத்தை ஆண்டவர் லகுவா எனக்கு செட்டில் பண்ணினார். உடனே சொல்லுங்க ஹல்லேலூயா, சொல்லுங்க ஆமென். அரசாங்கத்திலிருந்தே ஒரு எனக்கு ஒரு லெட்டர் வந்தது, எவ்ரிதிங் இஸ் செட்டில், டோன்ட் வரி அபவுட் இட், எவ்ரிதிங் இஸ் ஃபினிஷ்ட். கம் ஆன், ஆமென். ஈஸியா முடிச்சுட்டார். இவ்வளவு நாள் வந்து வேற ஒருவரை நம்பிக்கிட்டு இருந்தேன், வேற ஒருவரை நம்பினேன். அதுக்கப்புறம் ஆண்டவர் சொன்னாரு, இல்ல அது இல்ல, வேற ஒரு ஆளு அந்த அவனை பிடிச்சு அவன் பேசணும், பேசணும் அவர் சொன்னாரு. டூ டேஸ் ஐ ஃபினிஷ் எ மேட்டர். சொல்லுங்க ஆமென், டூ டேஸ் முடிச்சது. ரெண்டு வருஷமா போராடுறேன் நான், எனக்கு பயம் கூட. இந்தியாவுக்கு நான் போகும்போது எனக்கு பயம், அங்க ஏதாவது எனக்கு நடந்து விட்டா, ஏன்னா ஒரு சீரியஸ் மேட்டர். நல்ல கவனிக்க, ஆனா டூ டேஸ்ல எனக்கு வேலை முடிஞ்சது. நல்ல கவனிக்க வேண்டும். ஒருத்தர் டிக்டாக்ல என் கூட ஃபைட் பண்றாரு. என்ன சொல்றேன்னா, யூ ஆர் டாக்கிங் டு மச் அபவுட் ப்ராஸ்பெரிட்டி, வெல்த், கிரேஸ், ஹைப்பர் கிரேஸ், மணி, வெல்த், ரிச்சஸ், யூ நீட் டு ஸ்பீக் த ரியல் வேர்ட் பாஸ்டர் அப்படின்னாரு. நான் சொன்னேன், நோ, ஐ லைக் டு ஸ்பீக் அபவுட் ப்ராஸ்பெரிட்டி, வெல்த், ரிச்சஸ், கிரேஸ், பிகாஸ் அவர் காட் இஸ் த ஒன் ஹூ பிளெஸஸ் ஹிஸ் பீப்பிள். ஆமென். சொல்லுங்க ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னும் தர்க்கம் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். நான் சொன்னேன், நோ, ஐ பிலீவ் இன் த பிளெஸிங்ஸ் ஆஃப் காட். I believe in the wealth and riches and honor that God will bless me, bless my church, bless my ministry. Come on, say amen. ஆண்டவரே ஆசீர்வதிப்பார் என்று சொல்லுகிறேன். ஏனக்கா கர்த்தருடைய ஆசீர், that last point is abundant prosperity. Come on, say amen. I like that word. The Lord will grant you abundant prosperity. Hallelujah. பாருங்க ஸ்கிரீன்ல பாருங்க, சொல்லுங்க hallelujah. இந்த நாள்ல கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்கு தாராளமான பரிபூர்ண ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க வல்லவர்.